மகேந்திரசிங் தோனி அப்படின்னாலே கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம இந்தியன் டீமோட கேப்டனாக 2007 2016 வரைக்கும் இருந்திருக்காங்க. அவங்களோட கேப்டன்ஸில் நமக்கு நிறைய வேர்ல்டு கப், ஏஷியா கப்ஸ்லாம் வின் பண்ணியும் கொடுத்துருக்காங்க. அண்ட் நம்மளை ரொம்ப பெருமையும் படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சென்னை சூப்பர் கிங்ஸோட கேப்டனாகவும் இருக்காங்க. தல தோனி அப்படின்னாலே கண்டிப்பாக எல்லாருக்கும் ஞாபகம் வருது அவங்களோட ஹெலிகாப்டர் ஷாட் தாங்க. அவங்களோட பெஸ்ட் விக்கெட் கீப்பர், பெஸ்ட் ஃபினிஷர், பெஸ்ட் கிரிக்கெட்டர், பெஸ்ட் கேப்டன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாங்க. இது எல்லாமே தெரிஞ்சது தானே, இதில் என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? இது இல்லாமல் நிறைய ஹிடன் டேலண்ட்ஸும் தல தோனி கிட்ட இருக்குங்க. அப்படிப்பட்ட ஒன் ஆஃப் த டேலண்ட் தாங்க இந்த கன் ஷூட்டிங். இந்த வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தல தோனி எந்த ஒரு ப்ரொஃபஷனை எடுத்தாலும் அதில் அவங்களோட பெஸ்ட்டு தான் கொடுப்பாங்க அப்படின்றதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். Thanks for watching this video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சிப்ஸ் டைமுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.